எல்லாருக்கும் வணக்கம். காட்டேஜ் புக் பண்ணும்போது சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறேங்க. எப்படின்னா, முதல்ல செக்இன் செக் அவுட் டைம், ஆமாம், அதை முதல்ல தெரிஞ்சுக்கிறேங்க. ரெண்டாவது, நீங்கள் எத்தனை பேர் வாரீங்க அதையும் முதல்ல பதிவு செஞ்சுக்கிறேங்க. அப்போன்னா உங்களுக்கு நிறையா பணமும் மிச்சமாகவும் வாடகையிலையும் எந்த குளறுபடியும் இல்லாமல் புக்கிங் எடுக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். பெரும்பாலும் எல்லோரும் ஃபோன் போட்டது என்ன கேட்குறாங்கன்னா, வாடகை எவ்வளோ? கண்டிப்பாக நீங்கள் எப்போ எடுத்தாலுமே வாடகை கொடுத்து தான் இருக்க போகிறீங்க. சில விவரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்ட அன்றைக்கி அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. முதல்ல புக்கிங் கொடுக்கும்போது அந்த டூரிஸ்ட் பாயிண்ட்டுடைய செக்இன் செக் அவுட் டைப் அதை முதல்ல தெரிஞ்சுக்கிறேங்க. அதுக்கு தக்கன உங்களுடைய பயணங்களை மாற்றி அமைங்க. சுற்றுலா மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.